வெல்கம் டு வீரவேல் கிராக்கர்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா 5000 ரூபாய் காம்போ ஆஃபர். வீரவேல் கிராக்கர்ஸ்ல 5000 ரூபாய்க்கு மேல ஆர்டர் பண்ற எல்லாருக்குமே நம்ம இந்த ஒரு வேலும் இந்த 25 சாட்டும் ஃப்ரீயா கொடுத்துருக்கோம். இந்த 5000 ரூபாய் காம்போ ஆஃபர்ல 70 ஐட்டம் கொடுத்துருக்கோம். அந்த 70 ஐட்டம் என்னென்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க. இந்த வருஷம் நியூவா வந்த ஒரு கிட்டார் கொடுத்துருக்கோம், ஒரு 30 சாட் கொடுத்துருக்கோம், ஒரு லுனிக் ராக்கெட் கொடுத்துருக்கோம், 50 எலக்ட்ரிக் கம்பி ஒன்று கொடுத்துருக்கோம், ஸ்மோக் 3 பீசஸ் கொடுத்துருக்கோம், பீகாக் 3 சவர் இருக்கும்ல, ஒரு பிஜிலி பாக்கெட் ஒன்று கொடுத்துருக்கோம், ஒரு ஹைஃபை ஒன்று கொடுத்துருக்கோம், ஒரு 2 ஃபேன்சி, ஒரு 2.5 ஃபேன்சி, 2 ஃபேன்சி கொடுத்துருக்கோம், ஒரு 12 ஷாட் ஒன்று கொடுத்துருக்கோம், இதோட நல்லா இருக்கும், ஒரு செல்ஃபி ஸ்டிக் ஒன்று கொடுத்துருக்கோம், ஒரு பென்டா ஒன்று, சக்கரத்துல 4 ஐட்டம் இருக்கு. சக்கரை பிக்கு ஒன்று, ஸ்பெஷல் ஒன்று, டீலெக்ஸ் ஒன்று, டிஸ்கோ வீல் ஒன்று, பாம்ல 2, கிங் ஆஃப் கிங் ஒன்று, டிராகன் பாம் ஒன்று, மேஜிக் பாப் 5 கொடுத்துருக்குறோம். பேப்பர் பாம்ல 1/4 கிலோ பேப்பர் பாம் ஒன்று, 1/2 கிலோ பேப்பர் பாம் ஒன்று, ஃப்ளவர் பாட்ல 2, பிக்கு ஒன்று, ஸ்பெஷல் ஒன்று, 10 பீசஸ், 7 ஷாட் ஒன்று. இதோட ஃபங்க்ஷன் நல்லா கொடுக்குறோம். 2.25 குருவி 4 கொடுத்துருக்குறோம், 3 லட்சுமி 2 கொடுத்துருக்குறோம், 4 லட்சுமி 2 பாக்கெட், கல்க்கு 2 பாக்கெட் கொடுத்துருக்குறோம், கோல்டு லட்சுமி 2 பாக்கெட் கொடுத்துருக்குறோம், மெகா டீலெக்ஸ் 2 பாக்கெட் கொடுத்துருக்குறோம், ஜல்லிக்கட்டு, ஒரு குல்ஃபி ஒன்று கொடுத்துருக்குறோம், ஒரு 25 ஷாட் ஒன்று கொடுத்துருக்குறோம், ஒரு என்ஜாய் அல்ட்ரா பென்சில் ஒன்று கொடுத்துருக்குறோம், ஒரு பட்டர்ஃப்ளை ஒன்று கொடுத்துருக்குறோம், மாயாதல் ரெட் அண்ட் கிரீன் ராயல் ஒன்று கொடுத்துருக்குறோம், ஃபோட்டோ ஃபிளாஷ் ஒன்று கொடுத்துருக்குறோம், டிஸ்கோ சவர் ஒன்று கொடுத்துருக்குறோம், பம்பரம் ஒன்று கொடுத்துருக்குறோம், ஹெலிகாப்டர் ஒன்று கொடுத்துருக்குறோம், போகோ ஒன்று கொடுத்துருக்குறோம், ஒரு கண்ணும் ரோல் கேப் விட்டு கண்ணு, ஒரு டின்டின் கொடுத்துருக்குறோம், ஒரு சோட்டா ஃபேன்சி ஒன்று கொடுத்துருக்குறோம், ஒரு டின்பீர் ஒன்று கொடுத்துருக்குறோம், ஒரு கங்கா ஜமுனா ஒன்று கொடுத்துருக்குறோம், ஒரு ஹைட்ரோ பாம் ஒன்று கொடுத்துருக்குறோம், ஒரு ஜீபும்பா ஒன்று கொடுத்துருக்குறோம், சாட்டையில் 1.5 சாட்டை 4 சாட்டை ஒன்று கொடுத்துருக்குறோம், கலர் ராக்கெட் ஒன்று கொடுத்துருக்குறோம், பீகாக் ஃபெதர் ஒன்று கொடுத்துருக்குறோம், 10 கலர் ஒன்று, 10 எலக்ட்ரிக் ஒன்று, 12 கலர் ஒன்று, 12 எலக்ட்ரிக் ஒன்று,